வணக்கம். தமிழ் பெரும்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறள். குறள் 133. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும். Class is determined by propriety of conduct. Impropriety will lead to being considered part of an ignoble class. பிறப்பால் மனித இனத்தை பிரிக்கும் உயர்வு தாழ்வு குடியெல்லாம் குடியல்ல. நம் மூத்த குடி முதல் குடி தமிழ்குடி உலகிற்கு உரைப்பது. ஒழுக்கமற்றவரெல்லாம் இழிவான குடி, ஒழுக்கமுடையவரெல்லாம் உயர்வான குடி. உங்கள் வேலு மோகன். நன்றி, வணக்கம்.